வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கார்விங் ப்ரோ சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, இது வெல்டிங் பண்ணுறதுக்கு டிராயிங் வரைஞ்சி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போதைக்கு பென்சிலில் வரைஞ்சிருக்கேன். இதுக்கு அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு மார்க்கரில் வரையணும். இப்போ பென்சிலில் வரைஞ்சது உங்களுக்கு நல்லா தெரியும், கோடு மெல்லிஸாக இருக்கும். இது எதுக்கு வரைஞ்சிருக்கோம்னா, வெல்டிங் பட்டறைக்கு டோர் செய்கிறதுக்கு. இந்த டோரோட லென்த்து 5 அடி நீளம், அகலம் 18 இன்ச்சு. இந்த டிராயிங் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணனுக்கு டிராயிங் வரைய சொல்லியிருந்தாங்க, நான் வரைஞ்சி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், தலை மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. மேலே உள்ள முடியோட சைஸு அதை மட்டும் கொஞ்சம் சின்னமாக்கிட்டு மார்க்கரில் சரி பண்ணணும். பாருங்கள், என்னோடய பட்டறையிலே அந்த பேப்பர் பத்தலை. இது ஷார்ட் பேப்பர் கிடையாது, இது ஒரு அட்டை. இந்த அட்டையில் அவங்க வெல்டு வைக்கும் போது தான் தீ பிடிக்காமல் இருக்கும். நம்ம பேப்பரில் வரைஞ்சோம்னா சரி வராது. நெக்ஸ்ட் வீடியோவில் மார்க்கரில் வரைஞ்சதை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.